சும்மாதானே நீ கிடந்த. உன் மணலை தோல் உரிச்சு எங்கெங்கோ அனுப்பி வச்சோம். யாருக்கோ நடக்குதுன்னு சும்மாதானே நீ கிடந்த. தட்டு மேல தட்டு வச்சு வீடு மேல வீடாக வீதியெங்கும் வாரதுக்கும் உன் உடலை கூறு போட்டோம் இயந்திர கைகளால. என்ன ஏதுன்னு கேட்காம சும்மாதானே நீ கிடந்த. உன் காட்டை தான் பிடுங்கி இங்கு அங்கும் அழிச்ச போதும் எங்கேயோ யாருக்கோன்னு சும்மாதானே நீ கிடந்த. ஆகாய தாமரைய ஆயாசமா கொண்டு வந்து உன் அழகு முகம் கெட அசிங்கமா படர விட்டோம். கழிவு தண்ணி கழிஞ்ச தண்ணி கொண்டு வந்து உம்மேல கொடுமையாத்தான் கொட்டி வச்சோம். குடிச்ச போத தலைக்கேறி மிச்சமான போத்தல்களை சில்லு சில்லா உடைச்சு விட்டு உம்மேல தூவி விட்டோம். கந்தல் துணி கழிசலையும் பீடகீட போகட்டுன்னு உனக்கு பெருமையா போட்டு விட்டோம். தள்ளு வண்டி மினி வண்டி குட்டியான லோடு வண்டி மிதிவண்டி மோட்டார் வண்டி மாட்டு வண்டி பாறை வண்டி கிரீஸ் வண்டி இப்படி எல்லாத்தையும் கொண்டு வந்து உன் மேல கழுவித்தான் நாங்க விட்டோம். என்ன மோசம் நாங்க செஞ்சோம் எங்கதாக நீ தணிக்க ஒரு நாளும் மறுத்ததில்லை. ஆடியிலும் கோடையிலும் மனுஷ மக்க குளிக்க வந்தா இதத்தை தர நீ என்னைக்கும் மறந்ததில்லை. கடலுக்குள் போவாம அணையணையா கட்டினாலும் உன் அழகு நடதடுத்து குப்பைகளை கொட்டினாலும் கோவத்துல ஒரு நாளும் உன் மூஞ்சி கோணலியே. உன் கரை நகத்தை பேர்த்தெடுத்து எங்க கல்லறைகளை மூடி வச்சோம். தன் குழந்தை பிழை பொறுத்து எருமை மேல மலையாட்டம் சும்மாதானே நீ கிடந்த. எத்தனை கொடுமை உனக்கு நாங்க செஞ்சு வச்சோம் சும்மாதானே நீ கிடந்த. ஒரே ஒரு நாள் எட்டி பார்த்தாய் உன் கரை தாண்டி. இரு எட்டுக்கள் எடுத்து வைத்தாய் உன் பாதை மாறி. இதக்கூட உன்மக்க எங்களால் தாங்க முடியலையே. உன்னைப்போல எங்களால சும்மா கிடக்க முடியலையே. உன்னைப்போல எங்களால சும்மா கிடக்க முடியலையே.